ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஆதிரா ஸ்மார்ட் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு டேஸ்டான சக்கரை பொங்கல் தான். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் 1/2 கப் அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்துருக்கேன். இதை நம்ம லேசாக கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இது நம்ம எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. நான் 1 கப் அளவுக்கு அரிசி, இது நார்மல் பச்சரிசி தாங்க, ஊற வச்சு எடுத்துருக்கேன். ஒரு 1/2 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 1 கப் அரிசிக்கு 1/2 கப்பு பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம மொத்தம் 1/2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அரிசி 1 கப்பு, பருப்பு 1/2 கப்பு, 1/2 கப்புக்கு நான் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒரு 1/2 கப்பு எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க, பரவாயில்ல. 5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 2 விசில் வந்து ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு சாதம் பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. நீங்கள் நல்லா இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி ஃபுல்லாக வெந்துடணும் அரிசி. இப்போ நம்ம வெல்லம் கரைச்சிக்கலாம். நான் இங்கே ஒரு கடாயில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் 1 கப் வெல்லம் இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் வேணும்னா இன்னொரு 1/4 கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. இல்லை கம்மியாக வேணும்னாலும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இதுக்கு தூசி மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லம் ஃபுல்லாக இந்த மாதிரி கரைஞ்சதும் நம்ம வேக வச்சுருக்கிற பொங்கலில் இதை சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி கலந்ததும் நம்ம இதில் 1/2 கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இது காய்ச்சின பால் தாங்க. பால் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்துக்கோங்க. நீங்கள் இந்த சக்கரை பொங்கலில் பால் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எங்கள் கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இல்லை கொஞ்சம் முந்திரி கட் பண்ணி வச்சு சின்னதாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 மூடி தேங்காவை சின்ன பல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முந்திரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இதில் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா நெய்யிலேயே நீங்கள் தேங்காயெல்லாம் ஃப்ரை ஆகி வரதுனால சாப்பிடும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும் அது டேஸ்ட்டு. இப்போ நம்ம பொங்கலில் இதை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான உங்களுக்கு சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா ஆதிரா ஸ்மார்ட் கிச்சன் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு நம்ம சேனல் லிங்க்கை நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.